அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள அன்பிலீவபிளான ஒரு சூப்பரான ரிவர் வாட்டர் ஃபால் இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள போயிட்டு இருக்குங்க. ஒரு 20-30 பேர் கூட தாராளமாக இந்த வாட்டர் ஃபாலில் இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து பார்க்குறப்ப வியூ பாயிண்ட்ஸ் சும்மா தாறுமாறு தக்காளி சோறுங்க. ஒரு மரத்தில் இவ்வளோ காயும் பழமும் இன்னைக்கு தாங்க நான் பார்க்குறேன். இந்த ப்ராப்பர்ட்டி கொடைக்கானலேருந்து ரொம்ப பக்கத்துலேயே தாங்க அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட சில்வர் ஃபால்ஸ்லேருந்து விழுகிற மாதிரி தாங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே விவசாயமும் பண்ணிகிட்டு இருக்காங்க. முருகன் சிலை செய்த இடத்துலேருந்து ரொம்பவே பக்கத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. கொடைக்கானல ப்ராப்பர்ட்டிஸ் தேடிட்டு இருந்து நம்ம ஷேரை பார்க்க வந்த உங்கள் எல்லாருக்கும் எங்களோட அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி உங்கள் எல்லாரையுமே ஒரு 35 ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான எஸ்டேட்டு தாங்க கூட்டு போக போகிறேன். ஃபர்ஸ்ட் இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே இருக்க வாட்டர் ஃபாலை நம்ம சுற்றி பார்த்துடலாங்க. இந்த ரிவர் கம் வாட்டர் ஃபால் பார்த்திங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டியோட ஒன் சைட் ஆஃப் பவுண்டரியில் வந்துட்டுருக்குங்க. அங்கங்கே ஒவ்வொரு இடத்துலையும் இது மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் நிறையா இருக்குங்க. இந்த ஒவ்வொரு வாட்டர் ஃபாலுக்கு நம்ம போகிறப்ப கண்டிப்பாக என்ஜாய் பண்ணிட்டு தாங்க வெளியேறுவோம். அதுவும் இந்த தண்ணியோட சவுண்டை கேளுங்க. இந்த வாட்டர் ஃபால் பக்கத்தில் அழகாக சிட்அவுட் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு ஈவினிங் டைமில் இந்த வாட்டர் ஃபால் பக்கத்தில் உட்காந்துட்டு அழகாக அந்த இயற்கையை ரசிச்சுக்கிட்டு அன்றைய பொழுது அன்றைக்கி நம்ம கழிக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த இடத்துல உட்காந்து அந்த வாட்டர் ஃபாலை பார்க்குறப்ப. சரி, பார்க்குறது மட்டும் இல்லைங்க, இங்கேருந்து நம்ம அழகாக குளிக்கலாங்க. ஏன்னா இங்கே ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல் அளவுக்கு இயற்கையை இங்கே ரெடி பண்ணி கொடுத்துருக்குங்க நம்ம குளிக்கிறதுக்கு. ஆனால் தண்ணி செம்ம சில்லஸாக இருந்துச்சுங்க. ஒரு 20-30 பேர் கூட தாராளமாக இந்த வாட்டர் ஃபாலில் அழகாக குளிக்கலாங்க. அவ்வளோ பெருசாக இருந்துச்சுங்க. அடுத்து இந்த ப்ராப்பர்ட்டியில் ரெண்டாவதாக ஒரு வாட்டர் ஃபால் இருக்குங்க. இதுவும் இதே மாதிரி தாங்க, ஆனால் செம்ம ஹைட்டாக இருக்குங்க. மேலேருந்து தண்ணி விழுகிறதெல்லாம் பார்க்குறப்ப கிட்டத்தட்ட சில்வர் ஃபால்ஸ்லேருந்து விழுகிற மாதிரி தாங்க இந்த வாட்டர் ஃபால் நமக்கு இருக்குது. இங்கேயும் நல்லா குளிச்சு விளாடுறதுக்கு ஒரு ஸ்விம்மிங் பூல் மாதிரியான ஏரியா இங்கே பெருசாகவே இருக்குங்க. இங்கேருந்து பார்க்குறப்ப அந்த வாட்டர் ஃபால் பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குன்னு. அங்கே பாருங்கள் எலிவால் மாதிரி மேலே உச்சியிலேருந்து கீழே வரைக்கும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு இந்த வாட்டர் ஃபால். இந்த 2 வாட்டர் ஃபால்ஸ் மட்டும் இல்லைங்க, இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே இன்னும் குட்டி குட்டியான வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்குங்க. அது எல்லாமே வீடியோக்குள்ளே காமிச்சிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோக்குள்ளே பாருங்கள். இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி குட்டியாக அழகாக சின்ன வாட்டர் ஃபால்ஸும் இந்த ப்ராப்பர்ட்டியோட ஒன் சைடில் போயிட்டு இருக்குங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப கண்களுக்கு அவ்வளோ குளிர்ச்சியாக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நல்ல ஃப்ளாட் லேண்டாக இருக்குங்க. நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஃப்ளாட்டாக இருக்குன்னு இந்த ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள பேங்கை, ரோஸ்வுட் இது மாதிரியான நேச்சுரல் ட்ரீஸ் நிறையா இருக்குங்க. இன்னும் இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ள ஜாக் ஃப்ரூட், ஆரஞ்சு, கூஸ்பெரி இது மாதிரியான வருமானம் தரக்கூடிய மரங்களும் நிறையா இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம தாராளமாக ஈகோ ஃபார்ம், லே அவுட், ரெசார்ட், டூரிஸ்ட் பிளேஸாக கூட மாற்றலாங்க. அப்படி இல்லைன்னா ஹோட்டல்ஸ் இல்லாட்டி அட்வென்ச்சர் தீம் பார்க்காக கூட ரெடி பண்ணலாங்க. கொடைக்கானலில் இந்த மாதிரி ஒரு தீம் பார்க் இல்லவே இல்லைங்க. நம்ம தாராளமாக இதை ஒரு தீம் பார்க்காக சூப்பராக ரெடி பண்ணலாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ஆர்கானிக்காக ஃபார்மிங்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற பல மரங்கள்லாம் பாருங்களேன், பசிச்சா நம்ம இங்கேருந்து பிடிங்கி சாப்பிடலாம் போல. அது இந்த ஒரு மரத்தில் காய்ச்சிருக்க பலாக்காயெல்லாம் பாருங்க, அப்பா, ஒரு மரத்தில் இவ்வளோ காயும் பழமும் இன்னைக்கு தாங்க நான் பார்க்குறேன். இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே ஆரஞ்சும் நட்டுருக்காங்க. இங்கே நெல்லிக்காய் மரங்களும் இருக்குங்க. இது எல்லாமே இயற்கையாக இங்கேயே வந்ததுங்க. நம்ம நட்டு வச்சா கூட இவ்வளோ வராது போல். இன்னும் ஒரு சில இடங்களில் அவகோடாவும் நட்டுருக்காங்க. இவ்வளோ சூப்பராக வளர்கிறதுக்கு காரணம் இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்க இந்த வாட்டர் ஃபால் தாங்க. நம்ம இவ்வளோ தூரத்தில் இருந்து அந்த தண்ணியோட சவுண்டு நம்ம காதுகளை கிழிக்குதுங்க. அந்தளவுக்கு இங்கே வாட்டர் ஃப்ளோ அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படி இங்கே இருக்க ஓடையெல்லாம் கொஞ்சம் ரசிச்சுட்டு வாங்க.
இங்கே பாருங்கள் இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே எவ்வளோ மரங்கள் அடர்ந்துருக்குன்னு. இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே இருக்க மரங்களை கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கொடைக்கானல்லேருந்து ரொம்பவே பக்கத்துலேயே தாங்க அமைஞ்சிருக்கு. கொடைக்கானல்லேருந்து வெறும் இந்த ப்ராப்பர்ட்டியில் நம்ம தாராளமாக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் ஃபார்மிங் பண்ணிக்காங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஹில் பனானா, அவகோடா, பெர்ரிஸ், பேஷன் ஃப்ரூட், காடமம், லவங்கப்பட்டை, கடுக்காய், அன்னாச்சிப்பூ, ஜாதிக்காய், இது மாதிரியான பழம் மற்றும் ஸ்பைசஸ் வகைகளும் இங்கே நடவு செஞ்சுக்கலாங்க. எல்லாத்துலேருந்து ஒரு சூப்பரான இன்கம் நமக்கு வருஷம் ஃபுல்லாக கிடச்சிட்டு இருக்குங்க. நம்ம தன்னந்தனியை காட்டுக்குள்ளே விவசாயம் பண்ணிவிட்டு இயற்கையோட இயற்கையாக வாழணும், ஆனால் சிட்டி லிமிட்டுக்குள்ளே இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியிலேருந்து போகர் கஜம், அதாவது முருகன் சிலை செய்த இடத்துலேருந்து ரொம்பவே பக்கத்தில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பழனியில் இருக்க நவபாசான சிலை, பூம்பரையில் இருக்க தசபாசான சிலை, இது எல்லாமே இந்த போகர் கஜத்தில் தாங்க பண்ணது. ஸோ இந்த போகர் கஜம் கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் தாங்க நம்ம ப்ராப்பர்ட்டிக்கும் இதுக்கு இருக்குது. ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த சரௌண்டிங்குள்ளே எவ்வளோ மூலிகை செடிகள்லாம் இருந்திருக்கும். நீங்கள் இதை பார்க்குறப்ப ஷூட்டிங் ராக்ஸும் சரி, ஃபாகி வேலியும் சரி சூப்பராக இருக்குங்க. ஏன் பல்லங்கி ஃபால்ஸ், கோட்டகிரி ஃபால்ஸ் இது கூட நம்மளால் பார்க்க முடியுங்க இந்த ப்ராப்பர்ட்டியிலேருந்து. நம்ம ப்ராப்பர்ட்டியிலேருந்து பொருந்தலாறு ரிவர் வெறும் 8 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. இன்னும் இந்த மாதிரியான நிறைய வியூ பாயிண்ட்ஸும் சரி, நிறைய ஆச்சரியங்களும் சரி இந்த ப்ராப்பர்ட்டிக்குள்ளே நிறைஞ்சு கிடக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிகல்ச்சர் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லைங்க, பெஸ்ட் கமர்ஷியல் பர்பஸும் பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இந்த ப்ராப்பர்ட்டி நமக்கு அமையுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை நம்ம பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் அக்ரிகல்ச்சர் ரிசார்ட் பர்பஸ்க்கு நம்ம தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தாங்க, பேசிக்கலாம்.
இந்த வாட்டர் ஃபால் தாங்க போகர் வேலி வாட்டர் ஃபால்னு சொல்லுவாங்க. எவ்வளோ ஹைட்லேருந்து இந்த வாட்டர் ஃபால் குதிக்குதுன்னு. இந்த ப்ராப்பர்ட்டிலேருந்து பார்க்குறப்ப வியூ பாயிண்ட்ஸ் சும்மா தாறுமாறு தக்காளி சோறுங்க. அழகான பச்சை பசைன்னு அந்த மேகமூட்டங்களுக்கு நடுவில் இருக்க அந்த மலைத்தோட காட்சிகளும் சரி, இங்கேருந்து பார்க்குறப்ப அந்த போகர் வேலி வாட்டர் ஃபால் வியூவும் சரி சூப்பராக இருக்குங்க. நம்ம இன்னொரு சைட்லேருந்து பார்த்தோம்னா பழனி சிட்டி வியூவும் நம்மளால் பார்க்க முடியுங்க. ஒரு சில வில்லேஜ் வியூஸும் நம்மளால் பார்க்க முடியுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின மோர் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கொடைக்கானல் இது மாதிரியான அவைலபிள் ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படியே நம்ம ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.